कृष्ण भक्ति प्रदे देवी. ஓகே, இப்ப லைவ் வருதா மாதாஜி? வருது மாதாஜி. ஓகே, அது சில நேரத்துக்கு இந்த மாதிரி தான் ஆகுது. நம்ம மாதாஜி கிளாஸ்லயும் இந்த மாதிரி ஆயிடுது, காலையில பாகவதம் கிளாஸ்லயுமே. ஓகே மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடலாம். நம்ம வந்து இன்னைக்கு தியான யோகம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பிரணதி சொல்லிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन्निधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे असत्यादिशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. வந்து நம்ம வந்து நேற்று 5வது சாப்டர்ல வந்து என்ன படிச்சோம்னா கர்ம சந்நியாச யோகம் அதை பத்தி பார்த்தோம். அதுல எப்படி நம்ம வந்து தாமரையில தண்ணி மாதிரி பற்றற்ற நிலையில நாம வந்து கடமையை செய்யணும், அதே சமயத்துல பலனை எதிர்பார்க்காம செய்யணும், புலன்கள் எல்லாம் எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும், அப்புறம் வந்து நம்ம செயலாற்றும் மூவர்கள் யாராரு, உடல் மற்றும் ஆத்மா மற்றும் பரமாத்மா. ஏன் நம்ம வந்து இந்த உலகத்துல திரும்ப திரும்ப பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கிறோம், அப்படி பிறக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்குது, இந்த உலகத்தோட இயல்பு என்ன, உடலோட இயல்பு என்ன, அது எல்லாமே பார்த்தோம். அப்புறம் எப்படி வந்து எல்லாரையும் சமநோக்கோட பார்க்கணும், அதாவது வித்யா வினய சம்பன்னே பிராமணேக விகஸ்தினி, அது மாதிரி எல்லாரையும் வந்து சமநோக்குள்ள பழகக்கூடிய அந்த நிலைக்கு நாம எப்படி நம்மள உயர்த்தி கொள்ளணும். அது அடுத்தது அஷ்டாங்க யோகத்தோட அறிமுகமும் பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போற சாப்டரோட அறிமுகமும் பார்த்தோம், எப்படி வந்து பிராணாயாமம் பண்றாங்க அப்படின்னு. அடுத்தது கடைசியா வந்து அமைதிக்கான வழி. கடவுள் வந்து அமைதிக்கான வழி வந்து கடவுளை பற்றிய அறிவு ஞானத்தை நம்ம வளர்த்துக்கணும். கடவுளை வந்து எப்படி நாம பண்ணணும், அவரை திருப்திப்படுத்தணும். எந்த விதமா அவரை திருப்திப்படுத்தணும், பகவானின் ஆனந்தத்திற்காக அனைத்தையும் அர்ப்பணிச்சு நம்மள்ட்ட இருக்க எல்லாத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். ஏன்னா அவர்கிட்ட இருந்தான் நாம இத்தனையும் அடைஞ்சிருக்கோம். அவருக்கு திருப்பி கொடுக்கறதுன்னு நம்முடைய கடமை. ஏன் அவர் வந்து ஏன் அப்படின்னா அவரு தான் வந்து இந்த சர்வலோக, அதாவது போக்தாராம் எங்க தவசம், எல்லா எங்கங்களையும் அனுபவிக்கக்கூடியவர் அவர் தான். அப்புறம் சர்வலோக மகேஸ்வரம், அவர் தான் வந்து எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்தவர். சுகிருதம் சர்வபூதானம், எல்லாருக்கும் உற்ற நண்பரா இருக்கிறாரு, அனைவருடைய நலம் விரும்பியா இருக்காரு. அப்படிப்பட்ட பகவானுக்கு நாம அவர் விரும்பும்படியா நடக்கும் பொழுது நாம இந்த உலகத்துல வந்து இந்த பிறவி சிக்கல்ல சுழல்ல நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு 6வது அத்தியாயம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து 1ல இருந்து 9 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல மனசை பத்தி சொல்லிருக்கோம். மனம் எப்படி வந்து மனசோட இயற்கை என்ன, அது எப்படி யோகத்துல கட்டுப்படுத்துறது. மனசு வந்து மனதோட இயற்கை வந்து ஒண்ணு மனசு நமக்கு நண்பனா இருக்கும், இல்லாட்டி விரோதியா இருக்கும். நாம தான் அதுக்கு காரணம். அது நண்பனாவும் நம்மளால வச்சுக்க முடியும், அதே சமயத்துல அதே மனசு நமக்கு விரோதியா மாறுறதுக்கும் நாம தான் காரணம். யோகம், யோகத்தின் ஏணிப்படிகள் என்னென்ன அப்படிங்கறதெல்லாம் பார்க்க போறோம்.
அடுத்தது அஷ்டாங்க யோகம் 10ல இருந்து 36 வரையிலும் அது செய்யறதுக்கான உடல் தகுதிகள் என்ன, மனத்தை எப்படி தகுதியாக்குகிறது, கடைசியா அந்த அந்த யோகத்தை வந்து செய்ய என்னால முடியாது, மனசை கட்டுப்படுத்த முடியாதுங்கிறது தன்னுடைய அர்ஜுனன் வந்து தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்துறது, இது எல்லாம் அதுல வந்துரும். அப்புறம் அர்ஜுனன் கேட்கிற கேள்வி, வெற்றி அடையாத யோகியின் கதி என்ன ஆகும்? 37ல இருந்து 45 வரையிலும் அதுக்கான பதில் வந்து பகவான் கொடுக்கிறாரு. ஒண்ணு ஆன்மீகிகளுடைய குடும்பத்துல அவங்க வந்து பிறவி எடுப்பாங்க, இல்ல சொர்க்கலோகத்துக்கு சென்று அங்க எல்லாம் அனுபவிச்சுட்டு நல்லவர்கள் அல்லது பெருஞ்செல்வத்தின் பணக்காரங்க வீட்லயாவது அவங்க பிறவி எடுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. கடைசி பாட்டு வந்து 46ல இருந்து 47 வந்து மிக உயர்ந்த யோகியின் நிலை என்ன அப்படிங்கிறத சொல்றாரு. அதுதான் பக்தி யோகம். அந்த பக்தி யோகம் எப்படி செய்யணும், அதிகபட்ச பலன்கள் என்ன, அதுல இருந்து என்ன கிடைக்குதுன்னா அதிகபட்சமா பலன் தான் கிடைக்குது நமக்கு அந்த பக்தி யோகம் செய்யறதுனால. ஆனா நம்ம பயிற்சி எப்படி பண்ணணும்னா குறைந்த அளவு தான் நாம அதுல ஈடுபட போறோம். குறைந்த அளவு செயல்பட்டு அதிகமான பலன் கிடைக்குதுன்னா அதுதானே சிறந்தது. அதை இங்க சொல்றாங்க. இதுக்கு வந்து எந்த விதமான தகுதிகள் கிடையாது. தகுதிகள்னா அதாவது ஆண் பெண் அப்படிங்கிற தகுதி கிடையாது. இந்து மதமா, முஸ்லிம் மதமா, கிறிஸ்தவ மதமா அந்த தகுதி கிடையாது. சூத்திரனா சத்திரியனா அப்படிங்கிற அந்த தகுதி கிடையாது. எந்தவித தகுதியும் இல்லாதவங்களும் இதுல ஈடுபடலாம். அப்புறம் என்ன, அது பாவங்களற்றது, கிருஷ்ணரோட கட்டுப்பாட்டுல இருக்குது, அப்புறம் கோலோக விருந்தாவனத்தை அடையறதுக்கு உதவுது. அப்படிப்பட்ட பக்தி யோகத்தை நாம புரியணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இப்ப இதுவரையிலும் நம்ம பார்த்த 5 சாப்டர்லயும் ஃபர்ஸ்ட் சாப்டர் என்ன பார்த்தோம், குருஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். அர்ஜுனனும் கவனிக்கிறாரு, அதே சமயத்துல துரியோதனனும் கவனிக்கிறாரு. அதை வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம். கீதையோட உட்பொருள் சுருக்கம் மொத்தமா இந்த 18 சாப்டர்லயும் இருக்கக்கூடிய, அதாவது கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எல்லாத்தையும் ஷார்ட் லிஸ்டா வந்து பகவான் வந்து அந்த 2வது சாப்டர்ல கொடுத்துட்டு இருக்கிறாரு. 3வது சாப்டர்ல கர்ம யோகம் எப்படி செய்யறது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். 4வது சாப்டர்ல உன்னத அறிவு, பகவானை பற்றிய ஞானம், கீதை பற்றிய ஞானம், பிரம்மாவுடைய ஆயுள், மனுக்களோட வாழ்வு, அப்புறம் கர்மா விகர்மா கர்மா அதை பற்றி எல்லாம் படிச்சோம். அடுத்து 5வது சாப்டர் கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல். நாம வந்து செயல்படக்கூடிய அந்த கர்மயோகத்தையே எப்படி கிருஷ்ண உணர்வோட செய்யறது அப்படிங்கிறது நம்ம 5வது சாப்டர்ல படிச்சோம். இன்னைக்கு 6வது சாப்டர். 1ல இருந்து 9 வந்து மனம் வந்து விரோதியா நண்பனா, அடுத்தது அஷ்டாங்க யோகம், அடுத்தது வெற்றி அடையாத யோகியின் கதிபதி, 4வது பாட்டு வந்து மிக உயர்ந்த யோகி அப்படின்னு இதெல்லாம் பார்க்கிறோம். இப்ப யோகான்னா என்ன, யோகான்னா என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. யோகன்னா என்ன? நம்ம அந்த சூரிய நமஸ்காரம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவோம்ல, மத்த மூச்சு பயிற்சி அப்படியே நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அது தவறு. நம்ம நினைக்கிறோம் அதுதான் யோகான்னு. இப்ப இருக்க காலகட்டத்துல யோகா சென்டர் எல்லாம் அதான் வந்து சொல்லுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. உடலோட மூச்சையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்றது மாதாஜி. ஓகே. அது அது வந்து பதஞ்சலி யோகத்துல வருது. கரெக்ட். புலன்களை அடக்கிறது தான் மாதாஜி. புலன்களை அடக்கிறது தான் யோகாவா இருக்கும். புலன்களை அதாவது இதுல என்னன்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் நம்ம. என்னன்னா இந்த இப்ப இந்த உடலை வளைச்சு இவங்க வந்து நிக்கிறாருல ஒருத்தர், அது வந்து யோகான்னு நம்ம நினைக்கிறோம். அது கிடையாது. அதாவது நம்ம வந்து உடலையும் மனசையும் கட்டுப்படுத்தி பகவானோட இணைக்கிறது யோகம்னா. அதுதான் உண்மையா வந்து யோகம்னா பகவானோட நம்மள வந்து இணைச்சுக்கிறதுக்கான பாலமா இருக்கிறது தான் வந்து அங்க யோகான்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் முதுகு தண்டோடத்துல இருந்து கீழ்பாகத்துல இருந்து மேல் வரையிலும் இருக்க அந்த சக்கராஸ் 7 சக்கராஸ் இருக்கு. அது என்ன சக்கராஸ் பேர் யாருக்கா தெரியுமா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாகதம், விசுக்தி, ஆக்னா, சகஸ்ரவாரம். வெரி குட். அந்த 7 சக்கரமும் அதுதான் பேர் வந்து அவங்க சொன்னதுல வந்து கடைசி சக்கரம் வந்து சகசிராகாரம், அந்த தலை உச்சியில இருக்குது. அந்த 10 சக்கரங்கள் பேர் வந்து மூலாதாரம். அடுத்து என்ன மத்தாச்சு சொன்னீங்க? சுவாதிஷ்டானம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், அநாகதம், விசுக்தி, ஆக்னா,
கடைசியா சகஸ்ரகாரம். கரெக்ட். சகஸ்து கரெக்ட். இப்ப அந்த 7 சக்கரங்கள் மூலமா அது உடல் அந்த மூச்சு காற்றை வந்து அந்த உச்சியில இருக்க அந்த சகசிராகாரத்துக்கு கொண்டு வருவாங்க. யாரு அப்படின்னா அந்த தியான பயிற்சியில ஈடுபட்டாங்க. எதுக்காக அது செய்யறாங்க அப்படின்னா அந்த நிலையில வந்து அது பயிற்சி பண்ண ஒரு சக்கரத்தை கீழே இருக்க அந்த மூலாதாரத்துல இருந்து அந்த 2வது சக்கரத்துக்கு வர்றதுக்கே வந்து 7 வருஷம் கிட்டத்தட்ட ஆகுங்கிறாங்க. ஒருத்தர் வந்து சரி 2.5 வருஷம் ஆகுங்கிறாங்க. 2.5 வருஷம் பயிற்சி பண்ணாதான் ஒரு சக்கரத்துல இருந்து 2வது சக்கரத்துக்கு வந்து அந்த மூச்சு காற்றை கொண்டு வர முடியும். அவ்வளவு காலம் பயிற்சி பண்ணணும். அப்படின்னா பாருங்க, ஒருத்தவங்களுடைய ஆயுள் காலத்துல எவ்வளவு வருஷம், 14 வருஷம் கிட்டத்தட்ட முயற்சி பண்ணாதான் அந்த சகசிராகாரத்துக்கு கொண்டு வர அந்த மூச்சு பயிற்சியை செய்ய முடியும். அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த யோகத்தை பயில்றாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த சகசிராகாரம் வழியா மூச்சு வெளியேறுச்சுன்னா அவங்க வந்து கண்டிப்பா வந்து பகவானோட உலகத்தை சென்றடைகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. உயிர் விடும்போது மூச்சு காற்று வந்து 2 கண்கள் வழியாவோ இல்ல காது வழியாவோ நம்ம உடல்ல வந்து 9 விதமான துவாரங்கள் இருக்குன்னு படிச்சோம். அது எது வழியா போனாலும் திருப்பி பிறவி உண்டுங்கிறாங்க. ஆனா அந்த சகசிராகாரம்ன்றது அந்த தலையில இருக்கக்கூடிய அந்த பாகத்துல இருந்து உடைச்சுக்கிட்டு வந்து அந்த உயிர் மூச்சு போகணும்னா திருப்பி வராதான் இந்த உலகத்துக்கு. அதுக்காக யோகிகள்லாம் அது வந்து படிச்சாங்க, கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து 8 விதமான அங்க அமைப்பு கொண்டது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணை, தியானம், அடுத்தது சமாதி. இந்த 8 பகுதிகளா வந்து அந்த அஷ்டாங்க யோகா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் அதேதான். யமம்ங்கிறது என்ன, வெளிப்புற பண்புகள். அவங்க வந்து அந்த தியானத்துல உட்கார்றதுக்கு முன்னாடி வெளிப்புறமா எந்த இடத்துல சூஸ் பண்ணி உட்கார்றாங்க இல்லையா, அப்புறம் வந்து தன்னோட மனசு உடம்பெல்லாம் கட்டுப்படுத்துறது நியமத்துல வந்துடும். அந்த மாதிரி வெளிப்புற பண்புகள், அடுத்தது உட்புற பண்புகள், மனசையும் உடல்ல புலன்களையும் கட்டுப்படுத்துதல். அப்புறம் ஆசனா, எப்படி வந்து அந்த ஆசனத்தை அமைக்கணும். அடுத்து மூச்சு பயிற்சி பிராணாயாமா, புலன்களை எப்படி அடக்கணுங்கிறது பிரத்யாகாரா, தாரணைங்கிறது கவனத்தை ஒருமித்தல், நம்மளோட கவனம் ஃபுல்லா ஒரே இடத்துல குவிக்கணும். அந்த நிலை தியான நிலை, உட்கொணர்தல், உள்ளுக்குள்ள தியானத்தை கொண்டு வந்து பகவானை நோக்கி தியானம் பண்றது. கடைசியா சமாதி. அந்த நிலையில போயிட்டாங்கன்னா அவங்கள அசைக்கவே முடியாது. அந்த மாதிரி நிலைக்கு போகிற வரையிலும் செய்யக்கூடியதான் இது வந்து இந்த அஷ்டாங்க யோகம். ஆனா இப்ப இருக்க யோகா சென்டர்லாம் அது கிடையாது. இது வந்து உடம்புக்கு தான் பலத்தை கொடுக்கும் யோகா சென்டர்லாம். ஆனா இது ஆன்மாவுக்கு பலத்தை கொடுக்கும். ஆன்ம பலம் கொடுக்கறதுக்காக இந்த யோகம் வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இது 5.27-28லயே நம்ம ஏற்கனவே படிச்சுட்டோம். என்ன சொல்லியிருக்கிறாங்க, எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, ஞாசிக்குள் உள்வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தானே. பிராணாயாமம் பண்ணக்கூடியவன் வந்து என்னென்ன செய்யறான் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல அழகா கொடுத்துட்டாங்க. மூச்சை கண்ட்ரோல் பண்ணணும், மனசை கண்ட்ரோல் பண்ணணும், புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும், அறிவை கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் வந்து என்ன செய்யணும், எதுல இருந்து அவங்க விடுபடுறாங்கன்னா ஆசை, பயம், கோபம் இதுல இருந்து அவங்க வந்து விடுபடுறாங்க. இந்த நிலையில உள்ளுக்குள்ள போற மூச்சு காற்றை உள்ளுக்குள்ளே நிறுத்துறாங்க. அந்த காற்றை நிறுத்தி கொஞ்சம் அழி அவங்க வந்து சுவாசமே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி நிலையில இருக்கவன் நிச்சயமா முக்தி அடைந்தவன் அப்படின்னு நம்ம வந்து 5வது சாப்டர்லயே படிச்சுக்கிட்டோம். இப்ப 6வது சாப்டர் ஃபர்ஸ்ட் ஸ்லோகா யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அல்பாபெட்டிக்கல் ஆர்டரா இல்ல படிக்கட்டுமா மாதாஜி? ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்லயே படிங்க மாதாஜி. சரிங்க ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. ஸ்ரீ பகவான் உபவாச அநாசிர்த கர்ம பலன் காரியம் கர்ம குரோதிய சந்நியாசி ச யோகி ச நா நிர்கணிர் ச ந சாக்கிரியாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. ஹரே கிருஷ்ணா மாதா. ஒரு சன்னியாசிங்கிறவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பகவான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. சன்னியாசின்னா எந்த வித நம்ம வந்து ஃப்ரூட்டி ஆக்ஷன் பண்றோம், எல்லா செயல்களும் செய்யறதோட பலன் நம்ம எதிர்பார்த்து செய்யறோம். அந்த மாதிரி இல்லாம பலன்கள்ல பற்றற்று
இது செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு நினைச்சு யார் ஒரு செயல்படுறானோ அவன் தான் உண்மையான சன்னியாசி. அதை தவிர சும்மா இது என்ன பண்றாங்க, வேள்வி வேள்வி தீய மூட்டி நான் வந்து யாகம் வளர்க்குறேன், யஞம் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா நான் வந்து இது போய் தவம் பண்றேன் அப்படின்னு செயலற்று உட்கார்ந்துக்கிறவங்க எல்லாம் யோகி கிடையாது, சன்னியாசி கிடையாது. சன்னியாசிங்கிறவன் உலக பற்றுல இருந்து விடுபட்டவனா இருக்கணும், கடமையா செயல்படுறவனா இருக்கணும். அது வந்து குடும்பத்துல இருந்துகிட்டு கூட ஒருத்தரால செய்ய முடியும். சன்னியாசிங்கிற அந்த உடையை அணிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும்னு இல்லை அப்படிங்கிறத பகவான் வந்து இந்த இடத்துல நமக்கு சொல்றாங்க. பக்குவமான துறவின் அளவுகோல்கள் என்னென்ன அப்படின்னு இங்க கொடுத்துருக்காங்க. விளைவில் பற்றின்மை, நம்ம செய்யக்கூடிய செயல்களோட பலன்கள்ல பற்று இல்லாம, அது தீயதா இருக்கலாம் அல்லது நல்லதா இருக்கலாம், ஆனா எதுவா இருந்தாலும் அதுல பற்று வைக்காம செய்யக்கூடியது. அஷ்டாங்க யோகம் கடமைக்காக செயல்படுதல், அது வந்து பகவானை உணரணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்காக மட்டுமே, அந்த கடமைக்காக செய்யப்படுறதுதான் அஷ்டாங்க யோகம். அடுத்தது வந்து பக்குவமின்றி தனது கடமைகளை விடுவதில்லை. நான் எந்த வேலையும் செய்யாம நான் சந்நியாசம் போறேன், துறவு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப கடமைகள் எல்லாம் உதறி விட்டுட்டு தவ வாழ்க்கைக்கு போறாங்கல்ல, அது கிடையாது அப்படிங்கிறாரு பகவான். குழப்பத்தை நீக்குவதற்காக கிருஷ்ணன் மீண்டும் உரைக்கிறார். இப்ப வந்து அர்ஜுனனுடைய குழப்பத்தை தீர்க்கறதுக்கு தான் இப்ப வந்து மறுபடியும் வந்து இதை வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. எதுக்காக சொல்றாருன்னா, அர்ஜுனன் வந்து செயலற்ற தன்மையில இருக்கணும், நான் வந்து சன்னியாசியா போறேன், நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அந்த தவறான எண்ணத்தை போக்குறதுக்காக அவர் சொல்றாராம். பக்குவமான துறவியோட விளக்கம் இங்க சொல்லியிருக்கிறாங்க. சுயநலம் இல்லாமல் கிருஷ்ணனின் திருப்திக்காக உழைக்கக்கூடியவர்கள் யாரோ அவர்கள் தான் உண்மையான பக்குவமான ஒரு துறவி அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்மளோட நிலையில வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு நான் வந்து நம்ம புலன்களை திருப்திப்படுத்துறதுக்காக உழைக்கிறவங்கலாம் உண்மையான கிருஷ்ண பக்தியில கிடையாது அப்படிங்கிறாரு. செகண்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் வாங்கி படிக்கிறேன். படி. எம் சந்நியாசம் இதி பிராஹுர் யோகம் தம் விக்தி பாண்டவ அதி சங்கல்போ யோகி பவதி கஷ்டனன். பாண்டுவின் மகனே, புலனுணர்ச்சிகளுக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது என்பதால் துறவு என்று அறியப்படுவதும் யோகமும் பரமனுடனான தொடர்பும் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு பக்தின்னா என்ன, சந்நியாச யோகம்னா என்ன அப்படிங்கிறத பகவான் ஃபர்ஸ்ட் சொல்றாரு. நாம வந்து ஒரு உடல் அல்ல, நாம ஒரு ஆத்மா அப்படிங்கறத யார் ஒருத்தவங்க உணர்றாங்களோ அதுவே வந்து சந்நியாச யோகா. ஏன்னா அவங்களாதான் வந்து என்ன செய்வாங்க, ஆத்மாவுக்குன்னு என்ன கிடையாது, தனிப்பட்ட சுதந்திரமான ஒரு அடையாளங்கிறது இங்க கிடையாது. எல்லாமே பகவானுடைய சக்தி. நம்ம வந்து பகவானுடைய நடுநிலை சக்தி, அதாவது மார்ஜினல் பொட்டன்சி. நாம எல்லாம் அந்த நிலையில நம்ம இருக்கிறோம். அப்படிப்பட்ட நம்ம என்ன செய்யணும், ஒரு யோகி ஆகணும் அப்படின்னா புலனுகர்ச்சிக்கான இச்சைகள், அந்த ஆசைகள் எல்லாம் நம்ம வந்து துறக்கணும். அப்படி துறக்கும் பொழுதுதான் அது வந்து துறவு அப்படின்னு சொல்லப்படுது. துறவும், அதாவது யோகமும் பரமனுடன் கொண்ட தொடர்பும் ஒன்றே. அதாவது இப்ப யோகம்னா என்னன்னு சொன்னோம் இல்லையா, இப்ப யோகம்னா பகவானுக்கும் நமக்கும் ஒரு கனெக்ஷனை உண்டாக்கிக்கிறது பேர் தான் யோகம். அதுதான் ஆன்மீகத்துல யோகம்னு இங்க சொல்லப்படுது. அதுதான் துறவும் கூட. இங்க பௌதிக உலகத்துல இருக்க பற்ற அறுத்துட்டு பகவான் மேல பற்ற வைக்கிறது. இப்படிதான் வந்து ஒரு யோகியானவன் செயல்படணும் அப்படிங்கிறத இங்க சொல்றாரு. பற்றுக பற்றற்றான் தாளினை பற்றுக அப்பற்று பற்று விடற்கு அப்படின்னு திருக்குறள்ல கூட சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி யாரோட தாளை புடிச்சுக்கணும்னா பற்றற்றவன் தாள், அதுதான் யாரு, இறைவன். அந்த இறைவனோட தாளை நாம புடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அஷ்டாங்க யோகமும் துறவும் ஒன்றே இந்த இடத்துல. எப்படி, இரண்டிற்குமே புலனின்பங்களை துறப்பது என்பது அத்தியாவசியமாகிறது. துறவுக்கும் புலனின்பங்களை துறக்கணும், அஷ்டாங்க யோகம் பண்ற யோகியும் அதை துறக்கணும். அதனால ரெண்டும் ஒண்ணுதான். பக்தருக்கு பக்குவமான துறவு என்பது எளிதாகின்றது. ஒரு அஷ்டாங்க யோகியை விட ஒரு பக்தன் வந்து ஈஸியா திறந்துடுறான். ஏன்னா பகவான் மேல அவன் பற்று வச்சிருக்கிறான். உலக இன்பங்கள்லாம் அவனுக்கு பற்று கிடையாது. ஆனா அந்த அஷ்டாங்க யோகி எப்படி செய்யறான்னா, செயற்கையாக அவன் வந்து அந்த இடத்துல வந்து தன்னுடைய புலன்களை அடக்குகிறான். முழுமையான ஞானம் புலனுகர்ச்சியை விட்டு விடுவதால், கிருஷ்ணனுடைய சேவையில் புலன்களை ஈடுபடுத்துவதால், அதாவது இந்த ஞானமும் அவங்களுக்கு கிடைக்குது.
நம்ம வந்து பகவானுக்காக நம்மளுடைய புலன்களை கட்டுப்படுத்தி பகவானுக்காக நம்ம சேவை செய்யணும், அதுல நம்ம புலன்களை ஈடுபடுத்தணும் அப்படின்னு புலன்களோட திசையா அவன் திருப்பிடுறான் பக்தன். அதனால அவனுக்கு வந்து அது எளிமையா இருக்குது. ஆனா அவன் வந்து ஒரு யோகி என்ன செய்யறான், புலன்களுக்கு வேலையே கிடையாது. புலன்களை கட்டுப்படுத்திட்டு ஒரு இடத்துல அமர்ந்து யோகத்துல ஆடறான். அப்ப அவங்க புலன்கள்லாம் வந்து செயற்கையான முறையில கட்டுப்படுது. அது வந்து கடினமான வழி அப்படிங்கிறத பகவான் சொல்றாங்க. யோகத்தின் ஏணிப்படிகள் என்னென்னு இங்க கொடுத்துருக்காங்க. ஞான யோகம் அடுத்த வர சாப்டர்ல நம்ம வந்து ஞான யோகம் தான் படிப்போம். இப்ப படிக்கிறது அஷ்டாங்க யோகம். பின்னாடி கடைசி 6 சாப்டர் வந்து பக்தி யோகம். முதல்ல 6 சாப்டர் கர்ம யோகம். இது எல்லாமே பக்தியோட படிநிலைகள். இந்த படிக்கட்டு வழியா நம்ம ஏறி பகவான் அடையலாம், இல்ல நேரடியா பக்தி யோகம் பண்ணியும் இறைவனை அடையலாம் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்தால் எல்லா நோக்கமும் பக்குவமாக அடையப்படுகிறது. இந்த ஒரு இது ஒன்னே போதும். கிருஷ்ண உணர்வோட நம்ம இருந்தாலே போதும். நம்மளுடைய எல்லா ஆசைகளும் நம்மளுடைய எல்லா நோக்கங்களும் வந்து கரெக்டான வழியில போகுது. நம்ம எதை அடைய நினைக்கிறோமோ அது ஆட்டோமேட்டிக்கா நம்மள வந்து அடையுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். 3 மாதாஜி. தனலட்சுமி மாதாஜி படிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஆருருக்ஷோர்முனிர்யோகம் கர்ம காரணம் உச்சதே யோகாருஷ்டஸ்ய தஸ்வைவ சமகாரணம் உச்சதே. அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலே வழியாக கூறப்படுகின்றது. ஆனால் யோகத்தில் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களை துரத்தலே வழியாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 6 ருஷர்னா புதுசா வந்து யோகத்தை பயிலக்கூடியவன். அதான் அப்பதான் முதல்ல வந்து யோகத்தை தொடங்கியவன். அந்த நிலையில இருக்கிறவனுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, செயலே வழியாக கூறப்படுகிறது. அவன் வந்து செயல்படணும். செயல் இல்லாம வந்து அவனால வந்து என்ன பண்ண முடியாது, அந்த யோக முறையில வெற்றி அடைய முடியாது. ஆனா அதே வந்து 6 யோகாரூடசியங்கிறவன் யாருன்னு கேட்டா, அந்த பலனை அஷ்டாங்க யோகத்தோட முழுமையை அடைஞ்சவன், இந்த முன்னேறியவன், அந்த யோகத்துல முன்னேறியவன். அவனுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ஜட செயல்களை துரத்தலே வழியாக கூறப்படுகின்றது. அவன் வந்து எந்தவித செயலும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாரு பகவான். ஃபர்ஸ்ட் ஆரம்ப நிலைக்கு வர்றவன் எல்லா வித செயல்களையும் செய்யணும். இப்ப நமக்கே என்ன சொல்லியிருக்காங்க, சாதனா பக்தி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. காலையில மங்கள ஆரத்தில இருந்து அடுத்தடுத்த கிளாஸ் பகவத்கீதை, பாகவதம், இறை வழிபாடு, கோயிலுக்கு போறது, ஜபம் பண்றது, இதெல்லாம் ஏன் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க, நம்ம ஆரம்ப நிலையில இருக்கோம் பக்தியில. அதனால இது வந்து நமக்கு செயல் தான் வந்து இங்க வந்து முதல் வழி. இதே நாம வந்து நம்ம பக்தியில முன்னேறிட்டோம்னா நம்மள வந்து என்ன சொல்றாங்க, நீ எந்த விதமான யஜ்ஞங்களும் பஞ்சமகா யஜ்ஞமும் நீ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதெல்லாம் கடந்து நம்ம அதுக்கு மேற்பட்ட இடத்துக்கு நம்ம போயிடுறோம். பக்தியில உச்சநிலை அடைஞ்ச பிற்பாடு அவனுக்கு எந்தவித செயல்பாடும் தேவையில்லை. கிருஷ்ணருக்காக செய்யக்கூடிய அந்த செயல்கள் மட்டுமே போதுமானது அப்படின்னு சொல்றாங்க. 6.4 மாதாஜி. காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. வர यदा हीनेन्द्रियार्थेषु न हर्मष्वनुसज्यते சர்வசங்கல்பசந்நியாசி யோகாரூடஸ்ததோச்யதே. எப்போது ஒருவன் பலநோக்கு செயல்களிலும் புலனுணர்ச்சிகளிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதீக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்போது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வந்து யோகாரூடஸ் நம்ம போன ஸ்லோகத்துல பார்த்ததுதான் இதுல சொல்லியிருக்காங்க. யோகாரூடஸ்னா என்ன, யோகத்தில் முன்னேறியவன், யோகத்தில் உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவன் என்ன செய்வான் அப்படின்னா, அவன் வந்து எல்லா வித பலநோக்கு செயல்களையும் புலனுணர்ச்சியிலும் ஈடுபடாமல் இருக்கக்கூடியவன். எந்த செயலுமே செய்ய மாட்டான், எந்த பௌதிக ஆசையும் அவனுக்கு இருக்காது. அந்த நிலை அடைவான். அந்த நிலை அடைஞ்சவனாலதான் வந்து இந்த பௌதிக உலகத்துல செய்ய வேண்டிய செயல்கள் எதுவுமே செய்ய அவசியமே இல்லை. அவன் வந்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை கூட அவன் வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நிலைக்கு உயர்ந்தவன் வந்து யாரு, யோகாரூடஸ், அதாவது யோகத்தில் உயர்ந்தவன் அப்படின்னு கூறப்படுகிறான் அப்படின்னு சொல்றாங்க. அஷ்டாங்க யோகத்தின் 2 நிலைகள் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு ஆரம்ப நிலை, அதான் யோகாரூருஷ அப்படின்னு. ஆரம்ப நிலையில் உள்ள மாணவனுக்கு யோகாருஷ செயல்கள் தான் அவன் செய்யணும். அடுத்து யோகாரூடங்கிறது வந்து உயர்ந்த நிலை, யோகத்தில் முன்னேறியவன். அவன் வந்து எந்தவித செயலும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அஷ்டாங்க யோகத்திலேயே 2 வித நிலைகள் இங்க சொல்லியிருக்காங்க. ஆரம்பம்
ஒரு ஆரம்பத்துல ஒருவன் என்ன செய்யணும்? செயல்படணும். அவனது கடமைகளை செய்யணும். அவனுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை அவன் செஞ்சே ஆகணும். அவன் தான் வந்து யோகா ரூஷா. அஷ்டாங்க யோகம் பயில வேண்டும். ஆசனம்லாம் இருக்கு இல்லையா? பலவிதமான ஆசனங்கள். பத்மாசனம், சிரசாசனம், கூர்மாசனம், எத்தனையோ ஆசனங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து பயிற்சி பண்ணணும். பயிற்சி பண்ணினாதான் வந்து அதுல முன்னேற முடியும். அதனால என்ன? பற்றின்மை அடைய உதவும், தூய்மையை அடைய உதவும். இதெல்லாம் ஏற்படணும் அப்படின்னா அவன் வந்து அந்த ஆசனங்களை பயிலணும். வந்து இப்ப இங்க ஒருத்தவங்க வந்து ஒரு ஆசனம் பண்றாங்க, இங்க இருக்கவங்க இன்னொரு ஆசனம் பண்றாங்க. அதெல்லாம் அவங்க டெய்லி பயிற்சி பண்ணணும். அத்தனை மணிக்கு எழுந்து அத்தனை மணிக்கு செய்யணும்னா அத்தனை மணிக்கு செஞ்சாதான் அவங்க வந்து என்ன செய்வாங்க? அடுத்த யோகா ரூடஸ் நிலைக்கு உயருவாங்க. இது உயர்ந்த நிலை. இவங்க வந்து என்ன செய்யறாங்க? முழுவதும் ஜட இச்சைகள்ல இருந்து முழுவதும் தூய்மை அடைந்த நிலை. அவங்களுக்கு எந்த விதமான ஆசையும் இந்த உலகத்துல கிடையாது. அவங்க அந்த நிலைக்கு உயர்ந்த நிலைக்கு பிரம்மபூத நிலைக்கு அவங்க போயிடுறாங்க. தியானத்துல நிலை பெற்று பகவானையே இங்க வந்து அவங்க மனசுல தியானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தொல்லை தரும் மன இயக்கங்கள் அனைத்தையும் நிறுத்தி விடுகிறான். நம்மளோட மனசு என்ன செய்யுது? நமக்கு துன்பத்தை தான் கொடுக்குது. எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும். மனம் ஒரு குரங்குன்னு கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? அது என்ன செய்யும்? கண்டதையும் நினைச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த கிளாஸ் அடக்கும் போது படிக்கும் போது இது காதல கேட்கும் போது கூட நம்ம மனசு வேற ஒண்ணு செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறது தான் வந்து என்ன செய்யுது? அந்த மனசை இயக்கத்தை எல்லாம் வந்து என்ன பண்ணிடுறான்? சுத்தமாக முற்றிலும் வந்து நிறுத்தி விடுகிறான். அந்த நிலையில போகும்போதுதான் யோகாரூட நிலை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து படிநிலைகள் கொடுத்துருக்காங்க. அஷ்டாங்கத்தோட 8 நிலைகள். ஃபர்ஸ்ட் வந்து யமா. யமா வந்து என்ன செய்யுது? செய்யக்கூடாதவை வந்து எதெல்லாம் செய்யக்கூடாது? யமாங்கிறது வந்து எதெல்லாம் செய்யக்கூடாது? அந்த நிலைக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்ப நிலை வந்து அவன் யோகம் பயிலும் அப்படின்னா எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் அவன் வந்து கட்டுப்படுத்தி அதை பார்க்கணும். அடுத்தது நியமா. எதெல்லாம் செய்யணும்? செய்ய வேண்டிய விதிக்கப்பட்ட நியமங்கள். அவன் வந்து மனசை கண்ட்ரோல் பண்ணணுமா? புலன்களை கண்ட்ரோல் பண்ணணுமா? அதெல்லாம் வந்து நியமத்துல வருது. அது விதிக்கப்பட்ட நியமங்கள். 3வது உடற்பயிற்சி. அந்த ஆசனம் அமர்றதுக்கு அவன் எப்படி வந்து ஆசனம் அமைக்கணும், எப்படி அவன் அமரணும் அப்படிங்கிறதெல்லாம். பிராணாயாமம் மூச்சு பயிற்சி சொல்லுது. பிரத்யாகாரம் என்ன செய்யுது? புலனுகர்ச்சி பொருட்களிலிருந்து புலன்களை வெளியே நிறுத்துதல். அப்படின்னா என்ன? நம்ம கண்ணு, காது, மூக்கு அதோட செயல்பாட்டெல்லாம் வெளியில விட்டுட்டு நம்ம உள்ளுக்குள்ள நம்மளுடைய மனசை வந்து ஆழ்நிலைக்கு கொண்டு போறதுக்கான முதல் படி அது பிரத்யாகாரா. அடுத்தது தாரணை. பகவானின் ரூபத்தில் மனதை நிலைநிறுத்துதல். உள்நோக்கி திருப்பினா பிற்பாடு அடுத்தது என்ன வரும்? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவை மனசுக்குள்ள நிலைநிறுத்துகிறது தாரணை. அடுத்தது தியானம். பகவான் மீது ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டிருக்கும் நிலை. அந்த பரமாத்மாவை நினைச்சு தியானத்துக்கு போறது. அந்த நிலை போறது வந்து சொல்லப்படுது. முழுவதுமாக சமாதியில் ஆழ்ந்துள்ள நிலை. இதுல அவங்க சமாதியில் ஆழ்ந்துகிட்டவங்க வந்து சுத்தமா வெளி உலகத்துல நடக்கிற எந்த ஒரு விஷயமும் அவங்க காதுக்குள்ளேயோ கண்ணுக்குள்ளேயோ, கண்ணே திறந்திருந்தா கூட அவங்களுக்கு பார்வையில அது வந்து அகப்படாது, காதுல அவங்களுக்கு விழாது. அந்த நிலைக்கு உயர்ந்ததுதான் வந்து இங்க சமாதி அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. 5 படிங்க மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரேஷ். உத்தரேத் ஆத்மனாத்மானம் ஆத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ க்யாத் மனோபந்துர் ஆத்மைவ ரிபுர் ஆத்மனஹ. மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஆத்மாங்கிற சொல் வந்து இடத்துக்கு இடம் மாறுபடுது அப்படிங்கிறாங்க. இடத்துக்கு இடம் எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த இது மாறுபடுதுங்கிறது அந்த இடத்தை பொறுத்தது. ஒரு இடத்துல வந்து ஆத்மாவை உடலா நினைக்கிறாங்க. இப்போ பௌதிகத்துல இருக்கவங்க எல்லாம் ஆத்மாவும் உடலும் ஒண்ணுன்னு நினைக்கிறாங்க. அப்புறம் அது மனசுன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பேரு. அப்புறம் ஆத்மா இப்ப வந்து பகவத்கீதை படிச்சா நமக்கு தெரியுது அது ஆத்மாங்கிறது வேற, உடல்ங்கிறது வேறங்கிறது. அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆத்மாவை யூஸ் பண்றோம். ஆனா எதுவா இருந்தாலும் இந்த கட்டுண்ட ஆத்மாவுக்கு முதல்ல வந்து மனசுதான் முக்கியமான ஒரு பொருளா இருக்குது. மனசோட உதவியால தான் வந்து என்ன செய்ய முடியும்னா ஒரு ஆத்மா வந்து உயர்ந்த நிலைக்கு உயர முடியும். அதை கண்ட்ரோல் பண்ணணும். இல்லைன்னா என்ன செய்வான்? கீழே விழுந்துருவான். அதுதான் வந்து இந்த மனம் வந்து என்ன செய்யும்? மரத்துக்கு மரம் தாவக்கூடிய குரங்கு போல தத்திக்கிட்டே வந்து எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டே நம்ம தூங்கும் போது கூட நம்ம மனசு வந்து என்ன செய்யும்? கனவா வந்து நமக்கு வந்து தெரியும். அந்த மாதிரி மனம் வந்து ஓய்வில்லாம ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியது. அதனால
மனசை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம உயர்வான எண்ணங்கள்ல கொண்டு வரணுமோ அந்த நிலைக்கு நம்மளை உயர்த்தி கொள்ளணும். அதை விட்டுட்டு தாழ்ச்சியான எண்ணங்களை பத்தி நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது என்ன செய்யுது, நமக்கே அது விரோதி ஆயிடும். நம்ம மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான்னா எப்படி, நம்மளோட கண்ட்ரோல் பண்ற திறமையை பொறுத்துதான் அது நமக்கு நண்பனா இருக்கா அல்லது எதிரியா இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட எண்ணங்களை பொறுத்துதான் அது அப்படிங்கிறாங்க. மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி படிங்க பிரபுஜி. கார்த்திகா ஜோதி மாதாஜி படிங்க மாதாஜி. குமார் பிரபுஜி. ராஜேஸ்வரி மாதாஜி. படிக்கிற மாதாஜி. படிங்க மாதாஜி. மாதாஜி ஒரு நிமிஷம் மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்காங்க மாதாஜி, அதையே பார்த்து கூட படிங்க. படிக்கிற மாதாஜி. பந்தூர் ஆதிமாத்மனஸ்தஸ்ய யோனாத்மைவாத்மனாஜிதः அநாதமனஸ் மனஸ்து சத்ருத்வே வரதோ சாரி மாதாஜி வரதேதாத்மைவ சத்ருவத். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும், ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கு அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஷ்டாங்க பயிற்சி செய்யக்கூடிய ஒரு யோகத்துல இருக்க ஒரு யோகிக்கு முக்கியமா மனசு வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதுதான் வந்து யோகத்தோட வெற்றிக்கான படி எதுன்னா அஷ்டாங்க யோகி மனசை முக்கியமா கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை விட்டுட்டு மனசை கண்ட்ரோல் பண்ணாம நான் யோகம் பண்றேன்னு போய் ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்கன்னா ஆனா மனசு அலைபாஞ்சுக்கிட்டே இருக்கு. போலி மனிதன் நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன ஆகுதுன்னா சும்மா வெளிப்பார்வைக்கு அவங்க யோகத்துல இருக்க மாதிரி தோணும். ஆனா உண்மையா அவங்க யோகி கிடையாது. இப்ப கூட நமக்கு அந்த மாதிரி தெரிஞ்சவங்க எல்லாம் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த மாதிரி என்ன செய்யறாங்க, அது வந்து கால விரயம், அது வந்து காலத்தை வீணாக்குறது தானே தவிர உண்மையான யோகம் கிடையாது. அதனால என்ன செய்யணும், மனதை வென்றவனுக்கு மனவே சிறந்தம். மனதை வெல்லணும்னா என்ன, மனதை கண்ட்ரோல் பண்ணணும். அந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடியவனுக்கு அது வந்து நண்பனா இருந்து என்ன செய்யும், கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து அவன் சொல்றதை கேட்கும். ஆனால் அதே பணம் வந்து மிகப்பெரிய விரோதியாகி அவன் கண்ட்ரோல்ல இல்லாம அவன் செய்யக்கூடிய அந்த யோகத்திலேயே வந்து வீழ்ச்சி அடையக்கூடிய நிலையை உண்டாக்குறது. உதாரணத்துக்கு யாரு நம்ம சொல்லலாம், யாரு, விஸ்வாமித்திரர் என்ன பண்ணாரு, அவர் வந்து பல காலம் வந்து வசிஷ்டருக்கு ஈக்குவலா ஆகணும் அப்படின்ட்டு பிரம்மரிஷி ஆகணும்னு உட்காந்து தவம் பண்ணினாரு. ஆனா அவரோட உறுதிப்பாட்டை குலைக்கிறதுக்கு தேவேந்திரனால அனுப்பப்பட்ட மேனகை வந்தோம்னா அவரோட மனம் மாறிடுது. உடனே வீழ்ச்சி அடைகிறாரு, குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறாரு. அவர் பல காலம் செஞ்ச அந்த யாகம் எல்லாம் தவம் எல்லாம் வீணா போயிடுது. அந்த மாதிரி எது காரணம், அது மனம். அந்த மனசுதான் கண்ட்ரோல் இல்லாம அந்த மாதிரி ஆயிடுது. யோகத்தில் மனதின் பங்கு அது வந்து எப்படி நமக்கு நண்பனாவா பகைவனா ஈடுபடுதாங்கிறது இங்க சொல்லியிருக்காங்க. கட்டுப்படுத்தப்பட்ட மனம் நண்பனா இருக்குது. பரமாத்மன் கட்டளை பின்பற்றும் அறிவு, அதாவது இறைவன் என்ன நினைக்கிறாரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நம்மளுடைய அறிவு அந்த வழியில போகும். புலனுணர்ச்சியில் பற்றின்மை, புலன்கள் இன்பங்களே அவர் ஈடுபட மாட்டாரு. பலன் அது என்ன ஆகுது, நம்மை உயர்த்தும், இறைவன் பக்கத்துல நம்மளை உயர்த்தி கொண்டு போகும். அதே சமயத்திலும் மனசு வெல்ல முடியாதவன், அவன் கட்டுப்பாடு இல்லாத மனம் உடையவன் என்ன செய்யறான், அதுவே அவனுக்கு வந்து எதிரியாயிடுது. அந்த மனசே காமம், கோபம், மயக்கம் இவைகளின் கட்டளைகளை பின்பற்றும். அதுதான் வந்து விஸ்வாமித்திரர் அதுல ஈடுபட்டாரு, அஜாமிலன் அதுல ஈடுபட்டாரு. இதெல்லாம் நமக்கு வந்து சரித்திரத்திலேயே உதாரணமா இருக்கிறாங்க. அந்த நிலைக்கு போனாங்கன்னா புலன்களில் பற்றுதல் கொண்டிருக்கும் பலன் என்ன ஆகுதுன்னா பந்தப்படுத்தி தாழ்த்திவிடும். என்ன செய்யறாங்க, பல காலம் செஞ்ச தவமோ பல காலம் நல்ல செயல்கள் செஞ்சாங்களோ அத்தனையில இருந்து அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆத்மாவா மனதா, யார் எஜமானர் யார் சேவகர் அப்படின்னு வந்து இங்க கேள்வி கேட்டிருக்காங்க. இப்ப வந்து உங்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்கிறேன். இந்த ரதத்துல வந்து இந்த ஐட்டங்கள்லாம் இருக்கு. என்னன்னா, ஒண்ணு ஆத்மா இருக்கு, இன்னொன்னு மனசு இங்க கடிவாளமா இருக்கு, அந்த பஞ்ச புலன்கள் வந்து இங்க குதிரைகளா இருக்கு, அறிவுங்கிறது இங்க ஓட்டுறது. இதுல யார் எஜமானர் யார் சேவகர்? ஆத்மா எஜமான். கரெக்ட், ஹரிபோல். ஆத்மாதான் எஜமானர், யார் சேவகர்? அறிவுதான் சேவகர். அறிவு மனம் ரெண்டுமே சேவகர்கள் தான். அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கை திறமை யாருகிட்ட இருக்கு, ஆத்மா கிட்ட தான் இருக்கு.
நாம ஆத்மாவா இருக்கிற நாம வந்து இவங்களெல்லாம் வந்து என்ன செய்யணும், கண்ட்ரோல் பண்ணணும். அப்படி கண்ட்ரோல் பண்ணும் பொழுது நம்மளால வந்து என்ன பண்ண முடியும், முக்தி அடைய முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மனதை கட்டுப்படுத்தும் வழிமுறை எப்படி நாம மனசை கட்டுப்படுத்தணுங்கிறதையும் பகவானே இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆன்மீகத்தில் மூத்தவர்களின் ஆணையை பின்பற்றுவது. நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க அனுபவ அறிவு, அவங்களுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு. அது அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க வழியை பின்பற்றலாம். இப்ப படிக்கணும்னு வந்துட்டோம்னா, ஆன்மீகத்துக்கு வந்துட்டோம்னா ஒரு குருவோட துணையோட அவர் சொல்லி கொடுக்குற அந்த ஃபாலோவும் நம்ம பண்ணணும். அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணா அவங்க வந்து எப்படி நம்ம மனசை கட்டுப்படுத்துறதுங்கிறத அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க நமக்கு. அதுதான் வந்து நமக்கு ஒரே வழிமுறை அப்படின்னு சொல்றாங்க. 7ல இருந்து 9 சமாதி நிலையில் உள்ளவரின் அறிகுறிகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். 7 யார் வாசிக்கிறீங்க மத்தாச்சி? லிஸ்ட் போட்டிருக்காங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிக்கிறீங்களா பிரபுஜி? 6.7 மாதாஜி ஷேர் பண்ணிருக்காங்க, படிக்கிறீங்களா? அவங்க இல்லைன்னா அடுத்தது மதனா மாதாஜி படிச்சிருங்க மாதாஜி, டைம் போயிட்டே இருக்கு. கொஞ்சம் அடுத்தடுத்த ஆள் படிக்கிறேன் எல்லாரும் ரெடியா இருங்க. जिदात्मनः प्रशान्तिदस्य परमात्मा समाहितः सुदोषण सुगदुः केशददा मनाबन மனாபமானபோ மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார். அத்தகு மனிதனுக்கு இன்ப துன்பம், குளிர் வெப்பம், மான அவமானம் எல்லாம் சமமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது அந்த மனசே நண்பனா இருக்கக்கூடியவன் என்ன செய்யறான், ஏற்கனவே அவன் வந்து பரமாத்மாவோட நிலைக்கு அவன் உயர்ந்துடுறான். பிரம்மபூத நிலைக்கு அவன் வந்து உயர்ந்துடுறான். அந்த நிலையில இருக்கிறவன் வந்து என்ன செய்யுது, எந்த விதமான இருமைகளும் அவனை வந்து அடையாது. இங்க இருமைங்கிறது இந்த இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் மானம் அவமானம் எல்லாமே அவன் வந்து சமமான நோக்குல பார்க்கக்கூடிய அந்த நிலைக்கு அவன் உயர்ந்துடுறான். இருமைகளால் சம நிலை. அதாவது இப்ப வந்து இந்த பேலன்ஸா நடுவுல இருக்கிறாங்க, அந்த பால் மேல ஒரு பலகை இருக்கு, அது மேல நிக்கிறாங்க. ஒரு பக்கம் மரியாதை, இன்னொரு பக்கம் அவமரியாதை, ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் வெப்பம், ஒரு பக்கம் இன்பம், ஒரு பக்கம் துன்பம். ஆனா எதுவுமே அவனை பாதிக்கல. நடுநிலையில அவன் இருக்கக்கூடிய அந்த சமநிலையில அவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. பக்குவம் அடைந்தவனுடைய மனம் சூழ்நிலை மாறும்போது மாற்றம் அடைவதில்லை. நம்ம சுற்றி இருக்க நடக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்ச்சியும் வீட்டிலேயே எடுத்துங்க. நம்ம வீட்டுல ஒரு நேரம் வந்து ஆரவாரமா இருக்கும், ஒரு நேரம் அமைதியா இருக்கும். நம்ம சூழ்நிலை வந்து எப்போதும் ஒரே மாதிரியா இருக்காது. அந்த எந்த விதமான சூழ்நிலை இருந்தாலுமே நம்ம வந்து ஒரே பேலன்ஸ்டா நம்ம மைண்டை கொண்டு போறதுதான் மனசை அடக்கக்கூடிய அந்த நிலை அப்படிங்கிறத நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. 8 படிங்க. ரமணி மாதாஜி படிங்க மாதாஜி. ஞான விஞ்ஞான திருப்தாத்மா கூடஸ்தோ விஜிதேந்திரியः யுக்த யுச்யதே யோகி சம் லோஷ்ராஷ்ம காஞ்சனः. ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும் அனுபவ ஞானத்தினாலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகையோன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக காண்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஞானம் அப்படிங்கிறது நம்ம வந்து சாதாரணமா நமக்குள்ள ஒரு அறிவு. ஆனா விஞ்ஞானம்ங்கிறது வந்து அனுபவ ஞானம், அனுபவ அறிவு மற்றும் கிருஷ்ண ஞானம், இறைவனை பற்றிய விஞ்ஞானம் அறிவு. இந்த எல்லாம் வந்து இப்ப நமக்கு இறை விஞ்ஞானம் தான் இந்த பகவத்கீதை நம்ம படிக்கிறது. இது ரெண்டையும் யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து தன்னுணர்வில் நிலை பெற்றவன் யோகி அப்படின்னு இங்க அழைக்கப்படுறான். அப்படிப்பட்டவன் வந்து என்ன செய்வான், அவனுடைய கண்களுக்கு வந்து கூழாங்கல்லும் ஒண்ணுதான், கற்களும் ஒண்ணுதான், தங்கமும் ஒண்ணுதான். சுகபிரம்மம் என்ன செஞ்சாரு, அவர் போகும்பொழுது பெண்கள்லாம் ஆடையை வந்து எடுத்து முடிக்கவே இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து எல்லாமே பரபிரம்மமா அவருடைய கண்களுக்கு தெரியுது. கூரத்தாழ்வார் என்ன செஞ்சாரு, எல்லாத்தையும் வீட்டு சொத்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து காட்டு வழியில வர்றாரு. அப்போ வந்து அவருடைய மனைவி ஆண்டாள் என்ன செய்யறாங்க, பயந்து வராங்க. ஏன் நீ பயப்படுற, மடியில கணம் இருந்தாதானே வழியில பயம், ஏன் நீ பயப்படுற அப்படின்னா, இல்லை நீங்க தினம் சாப்பிட்ற தங்கத்தட்டை வந்து உங்களுக்காக எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னாங்க. கொண்டா அதை இத்தனையும் நம்ம திறந்துட்டு வந்தோம், இது என்னத்துக்கு அப்படின்னு தூக்கி வீசிடுறாரு அந்த காட்டிலேயே. அந்த மாதிரி அவருக்கு வந்து இந்த தங்கமும் ஒண்ணுதான், அந்த கல்லும் ஒண்ணுதான். அந்த நிலைக்கு யார் ஒருத்தன் வராங்களோ அவன் தான் வந்து யோகி, தன்னுணர்வு அடையப்பெற்றவன் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவன் ஞானத்திலும் விஞ்ஞானத்திலும் திருப்தி அடையும் பொழுது பௌதிக ஆசைகள் இல்லாமல் கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக கருதுகிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நடைமுறைக்கு உதவாத அனுபவ ஞானமற்ற அறிவு பயனற்றது. இப்ப வந்து லைப்ரரியில போனா பலவிதமான நூல்கள் இருக்கும். எல்லா நூலும் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதுல வந்து நிறைய சரித்திர நாவல், பௌதிக சம்பந்தமான நாவல், சினிமா பற்றியது, பலவிதமான இதெல்லாம் இருக்கும். ஆனா அதெல்லாம் நமக்கு பயன் தராது. அததான் இங்க சொல்றாங்க. நம்மளுடைய ஆன்மீகத்துக்கு உதவக்கூடிய அல்லாத எதுவுமே நம்மளுடைய அறிவுக்கு பயனற்றது அப்படின்னு சொல்றாங்க. நயன் யார் வாசிக்கிறீங்க? ரமேஷ் பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. சுவரன் மித்ரார் யுதாசீன மத்தியஸ்தத்வேஷ்ய பந்துஷு சாதுஷ்வபி சபாபேஷு சமபுத்திர் விசிஷ்யதே. நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனதுடன் நடத்துபவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 5.8 நம்ம படிச்சதுதான் வித்யா வினய சம்பன்னு. அவரு எப்படி வந்து பசு, யானை, நாயை தின்பவன், கற்றறிந்த பிராமணன் எல்லாம் சமமா நினைக்கிறாங்களோ அதே மாதிரிதான் இவங்களும் வந்து என்ன பண்றாங்க, அனைவரையும் சமமா, சாதுக்களையும் பாவிகளையும் கூட சமமா நினைக்கிறவன். அவன் தான் வந்து யாரு, யோகத்தில் முன்னேறியவன் அப்படின்னு இங்க சொல்லப்படுது. அனைவரிடம் சமமானது. யாருக்கிட்டெல்லாம் நலன் விரும்பிட்ட, பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை, நம்ம வீட்டுல பக்கத்துல பொறாமை பிடிச்சவங்களும் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, எதிரிகள் இருப்பாங்க, சாதுக்கள் இருப்பாங்க, பாவிகளும் இருக்காங்க இந்த உலகத்துல. ஆனா எல்லாரையும் நாம எப்படி நடத்தணும் அப்படின்னா சமமான நிலைக்கல. அவங்கள வந்து நம்ம திட்டக்கூடாது, நமக்கு பிடிக்காதவங்கள திட்டக்கூடாது, பிடிச்சவங்கள்ட்ட உறவு வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்க கூடாது. அதுதான் சொல்றாங்க. 10 மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே யோகி விஞ்ஞாத சதமா ரக்ஷி சதிதாக ஏகி யதாக்ஷித்தம் தாத்மா நிராசாச பரிக்ரக. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவின் பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்திலேயே தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமையுணர்வுகளிலிருந்து, ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து யமா பத்தி சொல்றாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் வந்து எப்படி வந்து வெளிப்புற பண்புகள் இருக்கணும் அப்படின்னு படிச்சோம் இல்லையா. அதாவது அவங்க வந்து என்ன செய்யணும், பகவானோட தொடர்புல நம்மளுடைய மனசு, உடம்பு எல்லாத்தையும் வந்து ஈடுபடுத்தணும் ஃபர்ஸ்ட். அது மட்டும் இல்ல, தனிமையான இடத்தில் வசிக்கணும். ஒரு கூட்டமா இருக்க கூடத்துல, ஒரு குடும்பத்துக்குள்ள நம்ம வந்து பொதுவான ஹால்ல போய் உட்கார்ந்துட்டு நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அங்க நடக்கிறதான் நம்ம மனசு கவனிக்கும். அதனால இப்போ வந்து தனிமையான இடங்கிறது அந்த காலத்துல எல்லாம் காடு, வந்து ஆற்றங்கரை ஓரம் போவாங்க, ஃபாரஸ்ட் போய் உட்காந்துட்டு அந்த இடத்துலதான் அவங்க வந்து தியான பயிற்சி பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க, மனசை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்தி, அந்த வெளியில தனியா என்ன இடத்துக்கு போனாலும் அவங்கள மனம் கட்டுப்படுத்துறது வந்து ரொம்ப ஈஸியாவும் வரும். குடும்பத்துக்குள்ள இருக்கும் வரையில் தான் அவங்களால மனசை கட்டுப்படுத்த முடியாது, செதறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உரிமை உணர்வுகள் இருந்தும் ஆசைகள் இருந்து விடுபட்டு இருக்கணும். இது என்னுடையது, என் வீடு, என்னுடைய மனைவி, என் குழந்தைகள் அப்படிங்கிற அந்த உரிமை உணர்வு எல்லாத்தையும் வந்து விடணும். துறவு, அந்த ஆசைகள் எல்லாம் விட்டு ஒழிக்கணும். அந்த நிலையில இருக்கிறவனால மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அந்த யமாங்கிற அந்த நிலையில போய் அமர முடியும். இப்போ வந்து என்ன பண்ணும், கொள்கை என்னன்னா எப்போதும் உடல், மனம், ஆத்மாவை பகவானின் தொடர்பில் ஈடுபடுத்துறது. அது ஃபர்ஸ்ட். எங்கே வசிக்கிறது, தனிமையான இடத்தில். யாருடன் வசிப்பது, தனியாகத்தான். பயப்படலாம் கூடாது, அதனாலதான் பயம் கூடாதுன்னு சொல்றாங்க. தனியா போய் வசிக்கணும். மனதின் நிலை எப்படி இருக்கும், முழு கட்டுப்பாட்டோட இருக்கணும். உணர்வு என்ன, உரிமை உணர்வுகள், நம்முடையது, நம்ம சொத்து, இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்துட்டோமே அப்படிங்கிற அந்த எண்ணங்கள்லாம் அவனுக்கு இருக்கக்கூடாது. 11ல இருந்து 14 வரையில என்ன சொல்றாங்கன்னா, முன்னேற்றமடைந்த நிலையில் எப்படி யோகத்தை பயிற்சி செய்வது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இது ஸ்லோகம் வேண்டாம், அந்த பொருளுரை மட்டும் படிச்சிருக்கோம். சசிப்ரியா மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யோகத்தை பயில தன்மையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்ப்பை புல்லை பரப்பி அதனை மான் தோளாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம்,
புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து ஆசனம். ஆசனம் எப்படி அவங்க அமைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல வந்து அந்த இடம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? புனிதமான இடமா இருக்கணும். அவங்க போய் யாகம் பண்ண வேண்டிய இடம் வந்து புனிதமா. நம்ம முன்னெல்லாம் யோகிகள்லாம் எங்க போய் செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, ஏதாவது நதிக்கரைக்கு போவாங்க. பாத்தீங்கன்னா கங்கை, யமுனை, அப்புறம் பிரயாகை அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போய் அங்க நதிக்கரை ஓரம், ஆற்றின் ஓரத்துல உட்காந்து செய்வாங்க. அப்புறம் புனிதமான இடம்னு பார்த்தா மதுரா, விருந்தாவன், ரிஷிகேஷ், ஹரித்வார் அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய யோகிகள்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு எதுக்காக போறாங்க பாத்தீங்கன்னா அந்த இடத்துலதான் வந்து அவங்களுக்கு வந்து என்ன செய்ய முடியும், மனசோட இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். அவங்க எப்படி ஆசனம் அமைக்கணும் அப்படின்னா, கீழே வந்து சுத்தமான இடம், அந்த இடத்துல தூய்மைப்படுத்திட்டு அது மேல தர்ப்ப புல்ல போட்டு அது மேல மான்தோலை விரிச்சு போட்டு அதன் மேல ஒரு பட்டு மாதிரி ஒரு துணியை விரிச்சு போட்டு அது மேலதான் அவங்க உட்காரணும். அது வந்து உயரமா இருக்கக்கூடாது, தாழ்வா இருக்கணும். ஒரு மீடியம் சைஸ்ல அந்த வந்து ஆசனத்தை அமைச்சு அது மேல இருக்கணும். அப்புறம் எப்படி இருக்கணும், ஸ்திரமாக அமர்ந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா குச்சி மாதிரி அப்படி உட்கார்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி எல்லாத்தையும் இதெல்லாம் கட்டுப்படுத்தி மனசை ஒருமுகப்படுத்தி எதுக்காக செய்யறாங்க, இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக, அவங்களுடைய இதயத்துல இருக்க அந்த களங்கங்கள்லாம் போக்குறதுக்காக யோகிகள் யோகத்தை பயில வேணும். அமரும் முறையை தான் இங்க சொல்லியிருக்காங்க. தர்ப்பை பிள்ளை பரப்புறாங்க, அது மேல மான்தோல், அது மேல மென்மையான துணி, அப்புறம் மிக உயரமாவோ தாழ்வாவோ இல்லாம ஸ்திரமாக இவர் எப்படி உட்கார்ந்துருக்கிற ஸ்ட்ரைட்டா அந்த மாதிரி நிலையில அமரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இடம் வந்து தனிமையான இடம், தூய்மையான இடம், புனிதமான இடம். என்ன செய்கிறான், மனம், புலன்கள், செயல்களை கட்டுப்படுத்துகிறான். அப்புறம் பலன் என்ன, இதய தூய்மை. இதயம் வந்து அங்க தூய்மை அடையுது, அந்த இடத்துல பரமாத்மாவை அவங்களால உணர முடியுது. அந்த நிலையில தான் யோகம் செஞ்சிருக்காங்க. 13, 14 படிங்க மாதாஜி. சாந்தி மாதாஜி படிங்க மாதாஜி. சாந்தி மாதாஜி இல்லனா சுஜாதா மாதாஜி, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் படிங்க. சுஜாதா மாதாஜி. குமுதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. தனது உடல், கழுத்து மற்றும் தலையை நேராக வைத்து அமர்ந்து நாசி நுனியை ஸ்திரமாக நோக்க வேண்டும். இவ்வாறாக கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதோடு பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தினுள் உள்ள என் மீது தியானம் செய்து என்னையே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்க எப்படி உட்காரணும், ஸ்ட்ரைட்டா உட்காரணும். உடல், கழுத்து, தலை எல்லாம் ஒரே நேர்கோட்டுல இருக்கிற மாதிரி உட்கார்ந்து நாசி நுனியை, அதாவது மூக்கோட நுனியை அவங்க கண்கள் பார்க்கணும். வேற எங்கேயும் போய் பார்க்க கூடாது. வெளிப்பார்வை பார்த்தா அதுலதான் மனசு ஈடுபடும். கண்ணை மூணா தூக்கம் வந்துடும். அப்ப நம்ம மூக்கோட நுனியை அவங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கிளர்ச்சியற்ற அவங்க மனசுல வந்து எந்த விதமான எண்ணங்களும் தலை தூக்கவே கூடாது. வீட்டை பத்தியோ, குழந்தைகள், மனைவியை பத்தியோ எந்தவித எண்ணங்களும் எல்லாத்தையும் பற்று அறுத்துதான் அவங்க வந்திருக்கிறாங்க. அந்த நிலையில மனசு வந்து கிளர்ச்சியற்ற நிலையில அடக்கப்பட்ட மனதோடு பயமின்றி, பயம் வந்து பூச்சி புழு வருமோ, நம்மள கரடி சிங்கம் வருமோ அப்படிங்கிற ஒரு பயமெல்லாம் இருக்கக்கூடாது. தனியா இருக்கிறோமே அந்த பயமெல்லாம் இருக்கக்கூடாது. பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தின் உள்ள என் மீது தியானம். இதயத்துக்குள்ள யார் இருக்கா, பரமாத்மா இருக்கிறாரு, அவரை வந்து தியானம் செய்யணும். அப்படிப்பட்டவங்களாதான் என்ன பண்ண முடியும், அவங்க வந்து பகவானுடைய அவங்களுடைய இறுதி குறிக்கோள் வந்து அதுவா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி செய்யறது அப்படின்னா, அமரும் நிலையை சொல்லியிருக்காங்க. ஸ்திரமாக வந்து நாசி நுனியை நோக்க வேண்டும். கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட நிலையான பயமற்ற மனம் இருக்கணும். அப்புறம் அந்த மனதால் வந்து எப்படி தியானம் செய்யணும், 4 கரங்கள் கொண்ட அழகான பரமாத்மா. பரமாத்மாவுக்கு எத்தனை கரங்கள் இருக்குன்னா இங்க சொல்லிட்டாங்க. 4 கரங்கள் கொண்ட பரமாத்மா ரூபம் தான் நம்மளுடைய மனசுல இருக்கிறது. 2 கரங்கள் கொண்ட கிருஷ்ண உருவத்தை தான் நம்ம கோலோகத்துல பாக்குறோம். அந்த மாதிரி இதை வந்து இங்க சொல்றாங்க. மச்சித்தோ மத்பர, பக்தியுடன் என்னை ஆழ்ந்து பகவான அந்த பரமாத்மா நினைவுள்ள நிலையில அவங்க வந்து உணர்றாங்க அப்படின்னு. அடுத்தது வந்து கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இல்லாதவன் பயமின்றி இருத்தல் இயலாது. அந்த உணர்வு பகவானை நினைச்சவங்களுக்கு என்னைக்குமே பயம் இருக்காது. பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா பக்தியற்றவர்கள் என்ன செய்யறாங்க, அவங்களுடைய முகமே அவங்களை காட்டி கொடுக்குது எவ்வளவு பயத்தோட இருக்கிறாங்க அப்படிங்கறத இங்க சொல்றாங்க. 15 படிங்க மாதாஜி. குமுதா மாதாஜி படிக்கிறீங்களா? இல்லனா திருநாவுக்கரசு பிரபுஜி டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிச்சிருங்க.
ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது எதை பத்தி சொல்லுது அப்படின்னா, அந்த அஷ்டாங்க யோகத்துல பிரத்யாகாரா எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த உடல், மனம் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தணும், அதை ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வரணும். அந்த அந்த நிலையில வந்து அவங்க கட்டுப்பாட்டோட மனசோட இருக்கும்பொழுது என்ன செய்யறாங்க, முற்றிலுமாக இந்த பௌதிக வாழ்க்கையை களையிறாங்க. இதுதான் முக்கியமான அவங்க குறிக்கோள். சுத்தமா அவங்களுக்கு வந்து பௌதிக எண்ணமே தோணக்கூடாது. அந்த களைஞ்சாதான் அவன் வந்து என்ன செய்வான், இறைவனுடைய திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அவனால அடைய முடியும். இது செய்யலைன்னா அவங்க மனசை உள்நோக்கி அவங்களால திருப்ப முடியல அப்படின்னா அவங்க வந்து யோகத்துல வந்து வெற்றி அடையாத நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. யோகத்தின் நோக்கமே வந்து ஜட வாழ்க்கையை முற்றிலும் களைவதற்கு. அது அடுத்தது ஆன்மீக வானில் இறைவனின் சாம்ராஜ்யத்தை அடைவதற்கு. இந்த ரெண்டையும் வந்து என்ன செய்யணும், கிருஷ்ணரை பற்றி பக்குவமாக புரிந்து கொண்டவர்களுக்கு இது புரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க. யோகத்தின் நோக்கம் இல்ல எது, இங்க வந்து நம்மளுடைய ஆரோக்கியம். இப்பதான் நமக்கு உடம்பு சரியில்லைன்னு எப்ப பார்த்தாலும் டாக்டர்கிட்ட போய் வந்துகிட்டே இருப்போம், தலைவலி கால் வலின்னு ஏதாச்சும். அடுத்தது நமக்கு பண வசதி, நமக்கு வந்து பணத்தை ஜட வாழ்க்கையை வந்து வசதிப்படுத்துறதுக்கு பணம் தேவைப்படுது. அடுத்தது நம்ம உடலை வந்து ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். வந்து சொல்லுவாங்களா, அது என்னது எனக்கு சொல்ல கூட வரல. அந்த பாடி பில்டர் பிரசாத், பாடி பில்டர், பாடி பில்டர், அந்த சிக்ஸ் ஆர்ம், அந்த எல்லாம் ஆர்ம்ஸ் எல்லாம் அந்த நிலையில வந்து அது அந்த நிலையில உடலை வந்து ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும்னு பண்றது உடற்பயிற்சி. அப்புறம் சூனியத்தில் நுழையுது, இது பார்த்தா பிரம்மஜோதியில கலக்கிறது. அடுத்தது வந்து சித்திகள். இந்த சித்திகள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வாயால வந்து விபூதி வரும், அப்புறம் வந்து லிங்கம் வழியில எடுப்பாங்க, பூவை வந்து கண்ணுல இருந்து எடுப்பாங்க. இப்படி வந்து பலவிதமான சித்திகள். அது வந்து அஷ்டாங்க சித்தி. இது வந்து அந்த அஷ்டாங்க யோகத்தை செய்யறவங்களுக்கு அந்த சித்திகள் கிடைக்கும். அந்த மாதிரி நிலையில அவங்க வீழ்ச்சி அடைஞ்சாங்கன்னா அவ்வளவுதான், போச்சு. அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, பரமாத்மா கூட அவங்களால கண்ட்ரோல் போய் அடைய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலை இதெல்லாம் வந்து யோகத்தோடைய நோக்கம் அல்ல அப்படிங்கிறது நமக்கு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. பல்வேறு யோக பயிற்சிகளில் இங்க பாத்தீங்கன்னா கர்மயோகம். கர்மயோகத்துல எப்படி வந்து செய்யறாங்க, நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல உள்ள பற்றுகளை வந்து அதுல ஆசை வச்சு செய்யக்கூடியது வந்து கர்மயோகம். அடுத்து ஞான யோகம் என்ன செய்யுறாங்க, ஞான யோகத்துல இருக்கிறவங்க பிரம்மனில் ஐக்கியமாவதர், அதாவது பிரம்மஜோதியில போய் கலக்கணும் அப்படின்னு. இப்ப வந்து நிறைய ஞானிகள்லாம் அதுதான் செய்வாங்க. ஞானிகள் வந்து இறைவழி, அதாவது 3 உருவங்கள், 3 நிலைகள்ல நம்ம இறைவனை உணர்றோம். ஒண்ணு பிரம்மஜோதி, அடுத்தது பரமாத்மா 4 கை ரூபம், கடைசியா வந்து 2 கை ரூபத்துல இருக்கிறது பகவான். அந்த 3 நிலைகள்ல ஞானிகள் யார வந்து வழிபாடு பண்றாங்கன்னா பிரம்மனை தான், அதாவது உருவமற்ற அந்த அருவ ஜோதியை தான் அவங்க வந்து ஒண்ணு கலக்கணும், இறைவனோட போய் ஒண்ணு கலக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அது வந்து தவறான வழிபாடு. பகவானுடைய தோற்றம் தான் 3மே. அவர்கிட்ட இருந்து அவருடைய சுயம் பிரகாசம் தான் பிரம்ம ஜோதி. அவருடைய 4 கை விரிவங்கம் தான் 4 கை ரூபமான பரமாத்மா. இருந்தாலுமே பகவானோட அடையிறது தான் நம்மளோட குறிக்கோளா இருக்கணும். இந்த பிரம்ம ஜோதியில வர்றவனும் பரமாத்மாவை வணங்குறவங்களும் என்ன செய்வாங்கன்னா மறுபடியும் வந்து பிறவி எடுப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் பகவானை வழிபடுறவர்கள் இறைவனோட உலகத்துக்கு போயிட்டு திரும்பி வர மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால அந்த வழிபாடு தான் முக்கியம். அவங்க எதுக்காக செய்யறாங்க, துன்பங்களிலிருந்து தப்பிக்க ஆசைப்படுதல். இந்த ஜட உலக துன்பத்திலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற ஆசையினால அவங்க என்ன செய்வாங்க, அவங்க இறைவனோட போய் நான் ஒண்ணு கலந்துடணும் அப்படிங்கிற அந்த நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. அடுத்த யோகம் என்ன சொல்லியிருக்காங்க, அஷ்டாங்க யோகம், சித்திகளை அடைய ஆசைப்படுதல். அஷ்டாங்க யோகம் பயில்றவங்களுக்கு தான் இந்த சித்திகள்லாம் கிடைக்கும். நிறைய சித்திகள்லாம் இருக்குது. அந்த ஏன்னா பேரை மறந்துட்டேன் நானு, டக்குன்னு வரமாட்டேங்குது, நாளைக்கு நான் அப்படி சொல்றேன். அது என்னென்ன சித்திகள்னு அஷ்டமா சித்திகள்னு இருக்குது. அந்த சித்திகளை அடையிறாங்க. அந்த சித்திகளை அடைஞ்சவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த பரமாத்மாவையுமே கூட அவங்க அடைய மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ண பக்த நிஷ்காம அதேவ சாந்த, அதாவது என்ன, பகவானின் பக்தர்களுக்கு எந்தவித பௌதிக ஆசைகளும் இல்லை, அதனால் அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றனர். அவங்களுக்கு என்னது, இந்த உலகத்துல தனக்குன்னு ஒரு தனியா ஒரு தேவை இல்லை, அவங்களுக்கு ஆசையே இல்லை, எல்லாமே பகவானுக்காக அர்ப்பணிக்கிறாங்க. தன்னுடைய தேவைகள் ஆசைகள் அனைத்துமே வந்து பகவானை சந்தோஷப்படுத்துறது திருப்திப்படுத்துறது தான் நோக்கம்.
அப்படிப்பட்டவங்க என்ன இருக்கு, அவங்களுக்கு எந்தவித துயரமே இல்லை. அதனால எப்போதுமே அவங்க வந்து சந்தோஷத்துல இருக்கிறாங்க. 16, 17 வந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை அப்படிங்கிறத பகவான் சொல்றாங்க. 16 படிக்கணும். குமுதா மாதாஜி இருக்கீங்கன்னா படிங்க மாதாஜி, டிரான்ஸ்லேஷன் படிச்சுக்கங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல வந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை எப்படி ஒருத்தங்க வாழணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு இது ஒரு பாடமா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அதிகமா சாப்பிட்றவங்க என்ன செய்வாங்க, தூங்கி விழுவாங்க, தூக்கம் வந்துடும். உண்ட மயக்கம் தொண்டருக்கு உண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் நடக்கும். ஆனா குறைவா உண்றவங்க என்ன செய்வாங்க, எந்த வேலையும் செய்யறதுக்கான சக்தி கூட அவங்களுக்கு இருக்காது. அதனால என்ன சொல்றாங்க, அதிகமாகவும் உண்ணக்கூடாது, குறைவாகவும் உண்ணக்கூடாது, அதிகமாகவும் தூங்கக்கூடாது. அதிகமா தூங்குறவங்க என்ன வந்து சோம்பேறி அப்படி உடல் நலம் சரியில்லாம தூங்குறவங்களோ, வயசானவங்களோ, குழந்தைகளோ அதுல வந்து எடுத்துக்க கூடாது. நல்ல பருவத்துல இருக்கக்கூடிய வாலிப பருவத்துல இருக்கிறவங்களுக்கு இது சொல்லப்பட்டிருக்கு. அதிகமா தூங்குனா என்ன சோம்பேறி ஆயிடுவான். அதே சமயத்துல குறைவாக தூங்குறவனுக்கு என்ன ஆகும்னா, மூளை வந்து சரியா வந்து வேலை செய்யாது. அவனுக்கு வந்து தூக்கம் கம்மியா இருக்கிறதுனால என்ன செய்யும்னா, கோபம் வரும். கோபத்தினால வந்து தப்பு தப்பான வேலையை அவங்க செய்யக்கூடிய நிலைக்கும் வரும். அதான் வந்து இந்த யோகிகளுக்காக இது முக்கியமா சொல்லியிருக்காங்க. யோகியா இருக்கணும் வந்து எப்படின்னா, இதெல்லாம் வந்து அவங்க கடைபிடிக்கணும். வந்து அது யோகி மட்டும் இல்ல, நம்ம சாதாரண மக்களுமே அதை கடைபிடிக்கலாம். இதை கடைபிடிக்கிறதுனால என்ன ஆகும்னா, சர்க்கரை வியாதியே கண்ட்ரோலுக்கு வருங்கிறாங்க. சுகர் பேஷண்ட் எல்லாம் வந்து நம்ம இந்த ஒரு கரெக்டா அந்த நேரத்துல சாப்பிட்டு, நேரத்துக்கு இவ்வளவுதான் அளவுன்னு அந்த சாப்பிட்டு கரெக்டான நேரத்துல படுத்து தூங்கி இருந்தா அந்த சர்க்கரை வியாதி கூட கண்ட்ரோலுக்கு வரும் அப்படிங்கிறாங்க. இது வந்து நம்ம விஞ்ஞானத்திலேயே அது பொருந்துது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை எப்படி சாப்பிடணும், அளவாக உண்ணுதல். அரை வயிறு தான் சாப்பிடணுங்கிறாங்க. நம்ம வந்து அரை வயிற்றுக்கு யாராவது சாப்பிட்றாங்களான்னா கிடையாது, ஃபுல்லா சாப்பிட்றாங்க. மூச்சு முட்டை சாப்பிட்டேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடக்கூடாது. கால் வயிறு தண்ணீர் இருக்கணும், கால் வயிறு காற்று இருக்கணும். அதாவது வெற்றிடமா இருக்கணும் கால் வயிறு தண்ணீரால இருக்கும். அந்த உணவு அப்பதான் அது செரிமானத்துக்கு வரும். அந்த மாதிரி சாப்பிடுறதுதான் கரெக்டான மெத்தடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படிப்பட்ட உணவா இருக்கணும், சாத்வீக உணவு, அதாவது இறைவனுக்கு படைக்கப்பட்ட உணவா இருக்கணும். வந்து அதிக காரம், அதிக புளிப்பு, அதிக உப்பு இதெல்லாம் இல்லாம என்ன செய்யணும், மிதமான உணவா இருக்கணும். பழங்கள், காய்கறிகள், அப்புறம் வந்து என்ன பகவானுக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸு, இந்த மாதிரி உணவுகளை வந்து தயிர், பால் பொருட்கள் இதெல்லாம் சாப்பிடணும். அப்புறம் எது போதை வஸ்துக்கள் இல்லை, இதை பொருள் வந்து அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் வந்து என்ன செய்யுது, ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறைனா இதுதான் நமக்கு இப்படி சொல்லியிருக்காங்க. ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை உடலினால் அடையக்கூடிய துன்பங்களை கொண்டு வராது. இப்போ சொன்னால சுகர்லாம் வராதுன்னு. ஹார்ட் பேஷண்ட் கூட வந்து கண்ட்ரோலா இருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும், அதுல இருந்து பல காலம் அவங்களால வாழ முடியும். அதாவது நமக்கு நோய் நொடி இல்லாம வாழணும்னா இந்த மாதிரி உணவை பகவானுக்கு படைச்சு உண்ணணும். அது ரெண்டாவது முக்கியமானது. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய பாவங்கள், அந்த பாவங்கள் எல்லாம் பகவான் வந்து போக்கிறாரு, அந்த உணவுல இருக்கக்கூடிய பாவங்கள். அப்புறம் நாம வந்து உண்ணக்கூடியதுனால வரக்கூடிய நோய் எல்லாத்தையுமே அவர் தடுக்கிறாருனால சாத்வீகமான உணவை பகவானுக்கு படைச்சிட்டு நாம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லப்படும். இது அவ்வளவுதான். இன்னைக்கு போர்ஷன் முடிஞ்சிட்டு. ஹரேஷா. கல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, श्रील प्रभुपादा की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். உங்களுக்கு இந்த இதுல வந்து ஆராய்ச்சி சாப்டர்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம், இல்ல ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க அந்த அஷ்டமா சித்திகள் அது என்னன்னு சொல்லட்டுமா மாதாஜி? எங்களுக்காக நாளைக்கு பார்த்து மறந்துட்டேன் எனக்கு. சொல்லுங்க. அனிமா, மகிமா, லகிமா, சரிமா, சாப்தி, பிராப்தியம், ஈஷித்வம், வசித்வம்.
வெரி இல்ல குட். அனிமா என்னன்னா ஒரு சின்னதா அந்த அணு அளவுக்கு கூட சின்னதா மாற முடியும். கடுகை விட சின்னதா, இததான் வந்து அணுவை என்ன விட பண்ணாரு, ஆஞ்சநேயர் வந்து இததான் செஞ்சாரு. அனிமா ஆஞ்சநேயர். என்ன பண்ற, ம். இலங்கையை கடக்கும்போது அந்த அறைக்கு எதுக்க போய் ஒரு வாய்ப்புல நுழைஞ்சு காது வழியா வெளியில வருவார் இல்லையா, உருவத்தை பெருசாக்குறது. உம் உம் அடுத்தது மகிமா. மகிமா வந்து பெருசா மாறுறது, மாறுற சக்தி. மாறுறது. அப்புறம் லகிமா வந்து ஆகாயத்துல வந்து மிதக்கிற அளவு சக்தி வந்தது லகிமா. கரிமா வந்து கனமா தன்னைத்தானே அவ்வளவு கனமா வெயிட்டா மாத்திக்க முடியும். ஆமா. அப்புறம் பிராப்தி இப்ப வந்து வந்து அதுக்கு ஒரு எங்க உதாரணம் இருந்தாலும் சொல்றேன் மாதாஜி, ஒரு உதாரணம் அப்படியே சொல்லிடுறேன். வந்து நம்ம கிருஷ்ணர் ஆஞ்சநேயர் தான் மாத்தாஜி. இவங்க எல்லாத்துக்குமே ஆஞ்சநேயர் தான். இல்ல, இந்த இடத்துல கிருஷ்ணர் உதாரணம், இந்த இடத்துல கிருஷ்ணர் உதாரணம் சொல்றேன். கிருஷ்ணர் கொல்றதுக்கு வந்து ஒருத்தன் வந்து காற்று உருவத்துல வர்றான். அவன் வந்து கிருஷ்ணரை தூக்கிட்டு மேல போறான். அப்ப வந்து என்ன பண்றாரு, அவரு தன்னை வந்து கனமாக்கிக்கிறாரு. உடம்பு வெயிட் தாங்க முடியாம வந்து கீழே வந்து தரையில வந்து விழறான். அந்த விதத்துல அவர் பகவானே அந்த வேலையை செஞ்சாரு. அடுத்து சொல்லுங்க. அந்த அசுரன் வந்து திருநாவர்தன் மாதாஜி. திருநாவர்தன். திருநாவர்த்தன், கரெக்ட், திருநாவர்த்தன். கரிமா என்னன்னா நல்லா கனமா மாறுறது, உடம்பே நல்லா வெயிட்டா ஆக்கிக்கிறது. பிராப்தி வந்து எங்க இருந்தாலும் ஒரு பொருளை வந்து அடைஞ்சிடலாம், அதுதான். அப்புறம் பிராப்தியம் வந்து நினைச்ச இடத்துக்கு செல்ல முடியும். இங்க நம்ம இங்க இருந்து இவரு ஆஞ்சநேயர் பறந்து போனார் இல்லையா, அந்த மாதிரி எங்க நினைக்கிறாரோ அங்க போக முடியும். அப்புறம் ஈசத்துவம் வந்து சஞ்சாரி எல்லா माताजी हरे कृष्णा माताजी प्रकाम्यहम प्रकामियम அது வந்து அடுத்தவங்களோட மனசை வந்து கண்ட்ரோல் பண்றது, அதானே பிரபு? இன்னொரு உடலுக்கு போயிடலாம் மாதாஜி. இன்னொரு உடலுக்கு போறது, ஒரு உடல்ல இடத்துக்கும் போக முடியும், நினைச்சதையும் செய்ய முடியும். கரெக்ட். கூடு விட்டு கூடு பாயிருது அதெல்லாம். அது மாதிரி இந்த அஷ்டமா சித்திகள் யாருக்கு வரும்னா, இந்த அஷ்டாங்க பயிற்சி பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த அஷ்டமா சித்திகளும் வந்து கைவருமா. அந்த இதுல அவங்க வந்து அதுல ஆசைப்பட்டு மயங்கிட்டாங்கன்னா அவங்க வந்து இந்த யோகத்துல இருந்து வீழ்ச்சி அடைகிறார்கள் அப்படின்னு சொல்ல, பின்னாடியேதான் வீழ்ச்சி அடைந்தவர்கள் கதி என்ன அப்படின்னு அர்ஜுனன் கேட்பாரு. அப்படின்னா என்ன, அந்த சித்திகள்ல அவங்க மயங்கிடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பேர் தான் இங்க வந்து நம்ம உலகத்துல என்ன பண்றாங்க, நம்மள்ட்ட அதை காட்டி மக்களோட மனசை வந்து மயக்கிறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது ஏதாவது சொல்லணுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் மாதாஜி, சுதா மாதாஜி அவங்க நம்பர் என்னன்னு தெரியல. ஏன்னா 2 சுதா இருக்காங்க, ஒரு சுதா தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்க நம்பர் மட்டும் கொஞ்சம் போஸ்ட் பண்ண சொல்லுங்க மாதாஜி. L1ல இருந்து கேட்டுட்டு இருக்கேன். 2 சுதா இருக்காங்க, இதுல எந்த சுதா அட்டென்ட் பண்றாங்கன்னு தெரியல மாதாஜி. சுதா மாதாஜி கொஞ்சம் அன்மியூட் பண்ணுங்களேன். சுதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்க இருக்காங்க மாதாஜி. சுதா மாதாஜி கொஞ்சம் உங்க நம்பர் போஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. அன்மியூட் ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன் மாதாஜி, அன்மியூட் பண்ணுங்க. சரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி எல்லாம் நீங்க உங்க சைடுல அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. பத்மா மாதாஜி நீங்க பண்ணுங்க. நானும் பண்ணிட்டேன் மாதாஜி, அவங்க அன்மியூட் ஆக மாட்டாங்க. அவங்க நம்பரை இதுல இருந்து எடுக்கவும் இல்லையா? குரூப்ல 2 சுதா இருக்காங்க மாதாஜி, ஆனா எந்த சுதா அட்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஒரு சுதா தான் அட்டென்ட் பண்றாங்க, L1ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. நம்பர் வேணும், நம்பர் தெரியல மாதாஜி. உங்க வாயை திறந்தாதான் நமக்கு தெரிய வரும், நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்து மங்களம் மாதாஜி சொன்னாங்க இல்லையா, இன்னைக்கு ஏதாவது டிவோட்டிஸ் வந்து அந்த மாதிரி பே பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுடைய ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எனக்கு அனுப்ப சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராச்சும் நேற்று மங்கள மாதாஜி சொன்ன மாதிரி யாராவது டொனேஷன் பண்ணியிருக்கீங்களா அதுக்கு பிற்பாடு அப்படின்னீங்கன்னா, சாந்தி மாதாஜியோட நம்பர்ல போடுறாங்க. எங்க கிட்ட சுதா மாதாஜியா? ஓகே. வந்து யாராவது டொனேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்ரீதேவி மாதாஜிக்கு அதோட காப்பியை வந்து ரெசிப்ட் அனுப்புனீங்கன்னா அவங்க மங்கள மாதாஜிக்கு அனுப்பிடுவாங்க. ஏன்னா நாளைக்கு தானே வியாழக்கிழமை, நாளைக்கு வந்து என்என்டி பிரபுக்கு அவங்க வந்து இந்த கணக்கெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம தமிழ் டிவோட்டில எவ்வளோ பேர் எவ்வளோ டெம்பிளுக்கு டொனேஷன் பண்ணியிருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. அதனால
யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு அனுப்பிவிடுங்க. அருள்மொழி மாதாஜி பண்ணது கூட கணக்குல எடுத்துக்கிறாங்க. போன மாசம் பண்ணதா கூட அது கணக்குல எடுத்துக்கிறாங்க. மாதாஜி நான் அன்னைக்கு 500 ரூபாய் டொனேஷன் அனுப்பினேன் மாதாஜி. ரெசிப்ட் அனுப்பிட்டீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அனுப்பல மாதாஜி, நான் அனுப்புறேன். ஸ்ரீதேவி மாதாஜி நம்பர் தெரியாது மாதாஜி. மாதாஜி உங்க நம்பர் போஸ்ட் பண்ணிருங்க சாட் பாக்ஸ்ல. சுஜாதா மாதாஜி, நானும் உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் அனுப்புறேன். தயவு செஞ்சு அட்மின்ஸ் நம்பரை உங்க போன்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் நாங்க மெசேஜ் அனுப்புனா. ஏன்னா சில பேரோட மொபைல்ல சேஃப்டிக்காக பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அன்னோன் நம்பர்ல இருந்து மெசேஜஸ் வராது. அதனால என்னோட நம்பரு, ஸ்ரீதேவி மாதாஜியோட நம்பர்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க கிளாஸுக்கும் லிங்க் எல்லாம் அனுப்புவோம். அதனால நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? எல்லாருமே சொல்றேன். 3 PM எல்லாருமே சொல்றேன். ஸ்ரீதேவி மாதாஜி நம்பர் போட்டுட்டாங்க, எடுத்துங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க பிரபு. 5/1/26 501 அனுப்பிச்சிக்கிறேன் நான் கனரா பேங்க் மூலியமா. போன மாசமா பிரபு? ஆமா. ஓகே. நீங்க இன்னைக்கு 4/2/26 501. அந்த பிரபுஜி நம்பருக்கு 9342171413. இது வந்து கனரா பேங்க். ஓகே. ஸ்ரீதேவி மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜிக்கு நீங்க உங்களோட ரெசிப்டை மட்டும் அனுப்பிடுங்க பிரபு. அந்த நம்பர் சேட் பாக்ஸ்ல போட்டிருக்காங்கல்ல, அந்த நம்பருக்கு உங்களுக்கு ரெசிப்ட் வந்திருக்குங்களா ஆன்லைன்ல, அதை வந்து அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. ஜானகிராமன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. சுஜாதா மாதாஜி நீங்க எடுத்துக்கிட்டீங்களா நம்பரு? இல்ல மாதாஜி, நான் எடுக்கிறேன். எடுத்துங்க. குமுதா ரவி மாதாஜி சொல்லுங்க. ஜானகிராமன் பிரபு இருக்காரா? போயிட்டாரா? எக்ஸிட் ஆயிட்டாங்க மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி லீவ் பண்ணிட்டாங்க. சரி, அவரு அந்த ரெசிப்ட் அனுப்புறதுக்காக போயிருப்பாரு இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரெசிப்ட் அவருக்கு மோன்ல தானே இருக்கும் மாதாஜி. சரி, ஓகே, நாளைக்கு வாங்கிக்கிங்க மாதாஜி. மங்களார்த்தி எல்லாரையும் அட்டென்ட் பண்ண சொல்லுங்க மாதாஜி. அது டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கீங்களா மாதாஜி? என்னைக்கே சொல்லிட்டாங்களே வந்து டெய்லி மங்களாரத்தி போஸ்ட் பண்றோம் மாதாஜி. இல்ல, மல்லிகா மாதாஜிய நம்ம டிவோட்டிஸ்க்கு சொல்றேன். மாதாஜி சொன்னாங்கன்னா வருவாங்க இல்லையா எல்லாரும், அதுக்கு சொல்றேன். அது மங்களாரத்தியோட பலனை பத்தி அன்னைக்கே சொல்லியாச்சு. சொல்லுங்க மாதாஜி. சுஜாதா மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி லாஸ்ட் நம்பர் 7163. ஸ்ரீதேவி மாதாஜி தான் சொல்லணும். ஃபோன் நம்பர். ஆமா 7613 அவங்க நம்பர். 7613 மாதாஜி. 7613 9043117613 அவங்க நம்பர். சாட் பாக்ஸ்ல போட்டிருக்காங்க பாருங்க. ஓகே. 2 நம்பர் கிடைக்குது, ஆனா பேர் இல்ல, நம்பர் மட்டும் தான் இருக்குது. அதான் கேட்டேன். பேர் இருக்கும் மாதாஜி, அந்த நம்பருக்கு மேலேயே அவங்க பேர் இருக்கும், இன்னாரும் அனுப்பியிருக்காங்கன்னு. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி உங்க நம்பர் 977 முடியுமா? ஆமா மாதாஜி. சரிங்க மாதாஜி, ஸ்டோர் பண்ணி தான் இருக்கேன். தேங்க்யூ மாதாஜி. ஓகே மாதாஜி. 9043117613 இதானே மாதாஜி? எஸ் மாதாஜி. ஓகே. அதுக்கு ரெசிப்ட் அனுப்பிவிடுங்க. அப்புறம் வந்து மங்களாரத்தி பத்தி அன்னைக்கு மாதாஜி சொன்னாங்க. விஸ்வரூபத்துல வந்து பாக்குறது அவ்வளவு விசேஷம். விஸ்வரூப தரிசனம் காலையில அவர் தூங்கி எழுந்தோன்னா ஃபர்ஸ்ட் பாக்குற நேரம். அதனால அது பாக்குறது ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். கேட்கறதெல்லாம் கொடுப்பாராம் பகவான் அந்த டயத்துல. அதனால அதையும் முக்கியம். இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா, மங்களாரத்தி பாக்குறதுனால நம்ம ஆன்மீகத்துல எவ்வளவு % முன்னேறணும்னா 30%, ஜபம் பண்றதுல 40% நம்ம முன்னேறணும். மிச்சம் இருக்க மாதாஜி. பக்தி சில பேர் அட்டென்ட் பண்றாங்க மாதாஜி, ஆனா அவங்களோட நேம்க்கு முன்னாடி TAMன்னு போட்டாதான் நமக்கு தெரியும் மாதாஜி. ஆமா, அத கொஞ்சம் எல்லாரும் அட்டென்ட் பண்றவங்க அத்தனை பேரும் சும்மா பேரை போட்டீங்கன்னா அது வந்து என்ன ஆகாதுன்னா கவுண்ட்ல வராது. பேருக்கு முன்னாடி இதோ சுஜாதா போட்டிருக்காங்க பாருங்க, TAM சுஜாதா, TAM குமுதா ரவி அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி நீங்க உள்ள போய் அந்த மாத்தணும் பேரை வந்து ரீநேம் கொடுத்தீங்கன்னா அது வந்துடும் பார்ட்டிசிபேட்ல போய். அது இல்லைன்னா ப்ரொஃபைல்லே போய் மாத்திட்டீங்கன்னா பர்மனண்டா உங்க நேம்ல டேம்ங்கிறது ஒட்டிக்கும். இல்லை நீங்க அன்னன்னைக்கு மாத்துறீங்கன்னா பார்ட்டிசிபேட்ல போய் நீங்க வந்து செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சு போடுங்க, அப்பதான் நீங்க எத்தனை பேர் அட்டன் பண்றீங்கிறது கவுண்ட்ல காட்டும்.
இதெல்லாம் நீங்க கொஞ்சம் செஞ்சுக்குங்க. தெரியலன்னா நம்ம மாதாஜிகிட்ட கேளுங்க. அட்மின் மாதாஜி 2 பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டா சொல்லி தந்துருவாங்க.